சுபாஷ் ஐஏஎஸ் அகாடமி, சுபாஷ் ரயில்வே அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் மத்திய அரசு வேலையில் சேர வேண்டும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமான ரயில்வே ஆர்பிஎஃப் போலீஸ் தேர்வு மற்றும் ரயில்வே ஆர்ஆர்பி தேர்வு மற்றும் மத்திய போலீஸ் படைகள் சிஆர்பிஎஃப், சிஎஸ்எஃப், எஸ்எஸ்சி, ஜிடி தேர்வு, மத்திய அரசு போட்டித் தேர்வில் தமிழில் படித்து தமிழ் எக்ஸாம் எழுதி வெற்றி பெறுவதற்கான பயிற்சி வகுப்புகள், ஆலோசனைகள், ஹிந்திக்காரங்க கேரளாக்காரங்க படிக்கக்கூடிய என்சிஆர்டி சிலபஸ் ஸ்டடி மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி நம்ம கிளாஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். மற்றும் நீங்கள் இதுவரைக்கும் நம்மளுடைய சுபாஷ் ரயில்வே ஸ்டடி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் தெரிகிற 99442767 அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சுபாஷ் ஐஏஎஸ் அகாடமி, சுபாஷ் ரயில்வே அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் மத்திய அரசு வேலையில் சேர வேண்டும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமான ரயில்வே ஆர்பிஎஃப் போலீஸ் தேர்வு மற்றும் ரயில்வே ஆர்ஆர்பி தேர்வு மற்றும் மத்திய போலீஸ் படைகளான சிஆர்பிஎஃப், சிஎஸ்எஃப், எஸ்எஸ்சி, ஜிடி தேர்வு, மத்திய அரசு போட்டித் தேர்வில் தமிழில் படித்து தமிழ் எக்ஸாம் எழுதி வெற்றி பெறுவதற்கான பயிற்சி வகுப்புகள், ஆலோசனைகள், ஹிந்திக்காரங்க கேரளாக்காரங்க படிக்கக்கூடிய என்சிஆர்டி சிலபஸ், என்சிஆர்டி ஸ்டடி மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி நம்ம கிளாஸ் பார்த்துருக்கிறோம். மற்றும் இதுவரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சுபாஷ் ரயில்வே அகாடமி ஸ்டடி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9944276750 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களை பற்றிய டீட்டெயிலாக வாட்ஸ்அப்